ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஸ் மல்டி கிரியேட்டிவிட்டி சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்து ஹோம்மேடாக ஸ்லைம் மேக் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்லைம் மேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபெவிகால் தான் வந்து எடுத்திருக்கேன். ஃபெவிகால் வந்து கொஞ்சமாக பவுலில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக அந்த பேக்ரவுண்டு சரியில்லாதனால அந்த ஃபெவிகாலோட இதே வந்து தெரிய மாட்டேங்குது. நான் இப்போ வந்து கலர் ஆட் பண்ணி காட்டுறேன், அப்போ வந்து உங்களுக்கு தெரியும். அந்த ஒயிட் கலர் வந்து பவுலும் ஒயிட் கலரில் இருந்தனால அந்தளவு ஃபெவிகால் வந்து தனியாக தெரியல. இப்போ வந்து ரங்கிலா பெயிண்ட் ரெட் கலர் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வாட்டர் கலர் ஆட் பண்ணோன்னா அதோட கலர் வந்து ரொம்ப வந்து அப்படியே அட்ராக்டிவாக தெரிய மாட்டேங்குது ஸ்லைம் மேக் பண்ணும்போது. ஸோ அக்ரிலிக் பெயிண்ட் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட்டருக்கு நான் கேம்லின் பேஸ்ட் இருக்குல்ல, அதான் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கான ஆக்டிவேட்டரு. ஸோ எந்த ஆக்டிவேட்டரும் இல்லை, 2 க்ளூவையும் சேர்த்தா நமக்கு வந்து ஸ்லைம் மேக் ஆயிரும். நம்ம ஆல்ரெடி ஃபெவிகமும் கேம்லின் பேஸ்ட்டும் யூஸ் பண்ணி நிறையா டைம் ஸ்லைம் மேக் பண்ணி காட்டியிருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே நமக்கு ஸ்லைம் கிடச்சிரும். பட் வந்து ஃபெவிகாலில் பண்ணுறப்போ என்ன ஆகுதுன்னா ரொம்ப டைம் எடுக்குது. நிறைய கேம்லின் பேஸ்ட் வந்து ஊற்ற வேண்டியதாக இருக்குது. நான் கொஞ்சமாக தான் ஃபெவிகால் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கேம்லின் பேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து ஃபெவிகால் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த கேம்லின் பேஸ்ட்டை அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, அந்த ஸ்லைம் வரது வர. இப்போ நான் வந்து முடிஞ்ச வரை நல்லா வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸ்லைம் வந்து எனக்கு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் வந்து கையில் லைட்டாக எடுத்து பார்த்தேன், கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. நமக்கு ஃபெவிகம் ஸ்லைம்லேயே அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் வந்து நம்ம வேஸ்லின் ஆட் பண்ணி கையிலையும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்லைம்லேயும் லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கையில் வந்து ஒட்டாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஃபெவிகம் ஸ்லைம் மேக் பண்ணும்போது. ஸோ அதே மாதிரி இதிலே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் இது ரெட் கலரில் வரணும்னு தான் நினச்சேன். நான் ரங்கிலா பெயிண்ட் யூஸ் பண்ணனால எனக்கு ஒரு மாதிரி பிங்க் கலரில் வந்துருந்துச்சு. ஸோ அதனால் அக்ரிலிக் பெயிண்ட் நிறையாவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம கிறிஸ்மஸ் கேண்டி ஸ்லைம் தான் வந்து ஃபஸ்ட்டு மேக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நமக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்க மாதிரி ஸ்லைமு மேக் பண்ண போகிறோம் நெக்ஸ்ட்டு ஸ்லைமு. ஓகே, இப்போ வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி வேஸ்லின் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்லைமில் நமக்கு கையில் ஒட்டுதில்ல, அது ஒட்டாது. ஃபஸ்ட்டு கையில் அப்ளை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்லைம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த வேஸ்லினை. இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு சுத்தமாக கையில் ஒட்டாது. இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. நான் இந்தளவு இருக்குன்னு கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கல. அதே மாதிரி ஸ்லைம் மேக் பண்ணோன்னு விளையாடாதீங்க, கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருங்க. அந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு கையில் வந்து கொஞ்சம் ஒட்டுறது நிற்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேண்டி ஸ்லைமுக்கு 2 கலர் மிக்ஸ் பண்ணணும், அதாவது ரெட்டு ஒயிட்டு. ஸோ அதனால் ஒயிட் ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த 2 ஸ்லைமே மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கேண்டி ஸ்லைம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த ஒயிட் ஸ்லைமில் நான் வேஸ்லின் அப்ளை பண்ணலாம், அதான் செம்மையாக ஒட்டுது. அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஃபைனலாக வீடியோ எண்டிங்கில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம விளாண்டு பார்ப்போம். செகண்ட் ஸ்லைம் மேக் பண்ணிவிட்டு இந்த ஸ்லைம் நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, செகண்ட் ஸ்லைம் மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பவுல் எடுத்திருக்கேன். அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த ஐடியா வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், பட் வந்து ஃபெவிகமில் ட்ரை பண்ணியிருப்போம். ஃபெவிகாலில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதனால நம்ம இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபெவிகால் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஆக்டிவேட்டருக்கு நான் என்ன எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்யூட் டிடர்ஜென்ட் முகி லிக்யூட் தான் வந்து எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து ஏரியல் சர்ஃப் எக்ஸல் இதிலலாம் வரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க. சில பேர் வந்து வருமா வராதான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எனக்கு வரல, எனக்கு வந்தது முகி லிக்யூடில் மட்டும்தான் வந்துருந்துச்சு. அப்படியே வேறு ஏதாவது லிக்யூடில் வந்திருந்தால் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கலர், அதாவது நம்ம ட்ரீயோட கலரில் வந்து நான் பண்ண போகிறேன், கிறிஸ்மஸ் ட்ரீயோட கலரில். ஸோ அதனால் க்ரீன் கலர் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆக்டிவேட்டர் சேர்த்து ஆட் பண்ணேன். எனக்கு என்னாச்சுன்னா அந்த ஸ்லைம் வரவே இல்லை, லைட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஆட் பண்ணவும் லிக்யூடாக தான் மாறுச்சு. ரொம்ப ஆட் பண்ணவும் ஹார்டெல்லாம் மாறலை, ஸ்லைம் வரல, எனக்கு லிக்யூடாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா இது எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபெவிகமே எப்பயும் போல் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதாவது இதில் வந்து ஃபெவிகாலும் ஆட் பண்ணியிருக்கேன், ஃபெவிகமும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நல்லா சாஃப்டாக வரும்னு நினைக்கிறேன். ஃபெவிகம் மட்டும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஜெல்லி ஸ்லைம் மாதிரி கிடைக்கும். பட் வந்து ஃபெவிகால் ஆட் பண்ணும்போது ஒரு சாஃப்டான ஃப்ளஃபியான ஸ்லைம் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் 2 க்ளூவையுமே ஆட் பண்ணிவிட்டு ஆக்டிவேட்டரையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சூப்பராக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவு சூப்பராகவே வந்துருந்துச்சு இந்த ஸ்லைமு. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபெவிகமும் ஃபெவிகாலும் சேர்த்துட்டு முகி லிக்யூட் சேர்த்து ஒரு சூப்பரான சாஃப்டான ஸ்லைம் ட்ரை பண்ணிங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேஸ்லின் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு கையில் வந்து ஒட்டுறது இல்லை, நல்லா விளையாடும் போது நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஓகே, இன்னும் வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அக்ரிலிக் பெயிண்டில் லைட் கலர் இல்லை, க்ரீன் கலர் இல்லை. ஸோ அதனால் வந்து ரங்கிலா பெயிண்ட்டே நான் முடிஞ்ச வரை ஆட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக ஸ்ட்ரெச்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு வீட்டில் உள்ள ஆக்டிவேட்டர் சேர்த்து இந்தளவு வரதே கொஞ்சம் பெரிய விஷயந்தான். நான் வந்து இன்றைக்கி போராக்ஸ் வச்சு தான் ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். பட் வந்து நிறைய பேர் போராக்ஸ் வேணான்னு சொல்லியிருந்தீங்க. போராக்ஸ் வச்சு வேறு ஒரு ஸ்லைம் வந்து ட்ரை பண்ணி காட்டுறேன், யோசிச்சு வச்சுருக்கேன், டிஃப்ரெண்ட்டான ஸ்லைமு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் டிடர்ஜென்ட்டு க்ளூ யூஸ் பண்ணி ஸ்லைம் மேக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி டெக்கரேஷன் பண்ண போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ட்ரீ மேக் பண்ணிட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணுவோம்ல, அது மாதிரி க்ரீன் கலரில் ஒரு ஸ்லைம் மேக் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்கு ஸ்டார் ஸ்டிக்கர் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டிக்கரை வந்து அங்கேயே நான் ஒட்டிக்கிறேன். கலர் ஸ்டார் வந்து இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. ஸோ சில்வர் கலர் மட்டும்தான் இருக்குது. சில்வர் கலரை வந்து நான் வந்து அங்கேயே வந்து ஒட்டிக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிக்கர் அங்கேயே ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தெர்மாக்கோல் பால்ஸு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீட்ஸு இதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். கலர் கலராக இருக்கும்ல, நமக்கு பால்ஸ்லாம் இருக்கும்ல கிறிஸ்மஸ் ட்ரீயில், அந்த மாதிரி இருக்கிறதுக்காக இதை வந்து அங்கேயே வச்சுக்கிறேன். லைட்டாக மேலே வச்சுக்கிறேன். இன்னும் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. நம்ம வச்சுட்டு ஃபைனலாக நம்ம மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ அவ்வளோதான். நம்மளோட கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கிற மாதிரியான கிறிஸ்மஸ் ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் கிறிஸ்மஸ் கேண்டி ஸ்லைமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம விளையாண்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம விளையாடும் போதும் சரி, நீங்கள் வந்து லைட்டாக வந்து வேஸ்லின் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து வேஸ்லின் ஆப்ஷனல் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்குது விளையாடும் போது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நிஜமாலே கேண்டி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அது மாதிரி நான் ரெட் கலர் ஸ்லைம் தான் நிறைய அதிகமாக வச்சுருந்தேன். ஒயிட் கலர் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தேன். ஆனால் மிக்ஸ் பண்ணும் போது நமக்கு ரெட் கலரோட ஜாயிண்ட் ஆயிரும் அந்த ஒயிட் கலர் ஸ்லைமு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு ஆக்டிவேட்டர்லாம் சேர்க்காமல் இந்தளவு வந்ததே பெருசு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ஐடியாஸ்லாம் வந்து அங்கேங்க நீங்கள் வந்து நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான வந்து ஸ்லைம் கிடைக்கும். பாருங்கள் இந்த ஸ்லைமில் அவ்வளோ சவுண்டு கூட கேட்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம கிறிஸ்மஸ் ஸ்லைமை எடுப்போம். இதில் வந்து விளையாண்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணோன்னா அந்த கலர்ஃபுல் டெக்கரேஷன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து ஹைட் ஆயிடுச்சு. ரொம்ப வந்து விசிபிளாக தெரியாத மாதிரி இருந்துச்சு. நான் இன்னும் கொஞ்சம் தெர்மாக்கோல் பால்ஸு, ஸ்டிக்கர்ஸு இதெல்லாம் போட்டிருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கலர்ஃபுல் தெர்மாக்கோலுக்கு பதிலாக பீட்ஸ் போட்டிருந்தா இன்னுமே சூப்பராக தெரிஞ்சிருக்கும். ஓகே, பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைமும் பார்த்திங்கன்னா லைட்டாக கையில் விட்டுற மாதிரி இருக்குது. இதுக்கும் வந்து வேஸ்லின் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுவும் செம்ம சூப்பரான சாஃப்டான ஸ்லைம் மாதிரி இருக்குது. ஒரு ஃப்ளஃபியான ஸ்லைம் மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்லைம் தான். நம்ம போராக்ஸ், லென்ஸ் சொல்யூஷன் இந்த மாதிரி ஆக்டிவேட்டரை சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். பட் இந்த ஸ்லைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 days 5 days வரை நல்லா விளையாடலாம். அதுக்கு மேலே நம்ம வச்சு விளையாட முடியாது. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். போராக்ஸ் மட்டும்தான் ரொம்ப டேஸ் வச்சு விளையாட முடியும், ஷாப்பில் வாங்குகிற ஸ்லைம் மாதிரி. இப்போலாம் ஷாப்பில் வாங்குகிற ஸ்லைமே ஒரு 1 வீக்குக்கு மேலே இருக்க மாட்டேங்குது. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஸ்லைம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான ஐடியாஸ் தான் வந்து நான் சொல்லியிருக்கேன், கஷ்டமான ஐடியாஸ்லாம் வந்து சொல்லலை. ஸோ இந்த மாதிரி நிறையா ஹோம்மேட் ஸ்லைம் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஆல்ரெடி நிறைய வீடியோஸும் போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதான். இன்னும் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.